பருப்பு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் பருப்பு, 2 தக்காளி, 2 கத்திரிக்காய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், தேங்காய் எண்ணெய் 1 கப், தாளிக்கிறதுக்கு வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம், கொஞ்சம் திருவன தேங்காய். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பை நல்லா கழுகிக்கலாம். கழுவிட்டு குக்கரில் அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதில் தக்காளியை ஆட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காவை போட்டுக்கலாம், பூண்டையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருந்த எல்லாத்தையுமே குக்கரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு அதுக்கு முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு 2 விசில் வரையும் நம்ம அடுப்பில் வைக்கலாம். 2 விசில் வந்தோடனே ஆவி ஃபுல்லாக அந்த ஹீட்டு போன பிறகு அதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா அவிஞ்சிருச்சு. இதை நல்லா கடையலாம். ஸ்மாஷர் வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இது நல்லா கடைஞ்ச பிறகு இதில் நல்லா மெய்யாக கடையணும். கடைஞ்ச பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்ட பிறகு திருப்பி கொஞ்சம் கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் திருவல் அது உள்ளே போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், பருப்பு கூட்டுக்கு எனக்கு கொஞ்சம் தேவைன்னு சொல்லிட்டு அதுக்கும் எடுத்து வைக்கிறேன். ஒரு 2-3 இது எனக்கு அப்படி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு குழம்புக்கும் மீதி உள்ளதை குழம்புக்கு வச்சுக்கலாம். நல்லா அந்த பெசர் ஃபேனில் இருக்கிறத நல்லா ஒரு தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு புளி லைட்டாக கரைச்சி அந்த தண்ணியையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இப்போது நம்ம அடுத்தது இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை அடுப்பில் வைப்போம். கடாய் நல்லா சூடான உடனே எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுட்டு அப்புறம் நம்மளுக்கு அதை வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம்ல அதை இதில் போடலாம். நல்லா இது பொன்னிறமாக ஆகிற வரையும் இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆகணும். ஆன பிறகு பருப்பு கூட்டில் கொஞ்சமோ குழம்புல கொஞ்சமோ ஊற்றிக்கலாம். எப்பொழுதும் தாளிக்கும் போது கொஞ்சோண்டு எடுத்து குழம்புல ஊற்றின பிறகு திருப்பி குழம்பு எடுத்து அதில் நல்லா ஊற்றி விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இந்த கடாயில் இருக்கிறத எடுத்து நம்மளுடைய பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போது அது லைட்டாக சூடு வரணும். சூடு வந்த பிறகு இறக்கி வச்சுக்கலாம். இப்போது சுவையான பருப்பு குழம்பும் பருப்பு கூட்டும் ரெடி.